போயிட்ட பேரண்டி. பேரண்டி சைக்கிள் எடுத்து ஒரு வாரம் தான் ஆகுது. நல்லா ஓட்டிட்டு இருக்கான் என் பேரண்டி. பேரண்டி பார்த்து போ பேரண்டி. நீ ஒரு வாரமா சைக்கிள் ஓட்டிட்டு இருக்க, அரைப்பேடை தான் ஓட்டிட்டு இருக்க பேரண்டி. இங்க இந்த மனஜா கிரிஜா சரோஜா எல்லாம் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. உன்னை பார்த்தான்னு கண்ணு வச்சிருவாங்க பேரண்டி. இன்னைக்கு நைட்டு உனக்கு சுத்தி போடுறேன், பார்த்து ஓட்டு பேரண்டி. அப்பத்தா எனக்கு இட்லியும் கறி குழம்பும் செஞ்சு பார்த்தா எனக்கு மூக்கு வர ஒழுகிட்டே இருக்கு. நாட்டுக்கோழி சாப்பிட்டா இந்த மூக்கு ஒத்து கொஞ்சம் நிற்கும் பார்த்தா. சரி பேரண்டி, உனக்கு நைட்டு இட்லியும் கறி குழம்பும் செஞ்சு வைக்கிறேன், நீ வந்து சாப்பிடு. நல்லா சைக்கிள் நல்லா பார்த்து ஓட்டு பேரண்டி. இங்க இருக்கவங்களாம் உன்னை பார்த்தா கண்ணு வச்சிருவாங்க. எப்பதான் முழு பெடல் போட்டு ஓட்ட போறேன்னு தெரியல பேரண்டி. அந்த பக்கமா கொஞ்சம் போய் ஓட்டு பேரண்டி. அட சைக்கிள் வாங்கி ஒரு வாரம் ஆயிடுச்சு, இன்னும் யாரையும் வம்பு இழுக்க முடியலையே. யாராவது வந்தால் வம்பாவது இழுக்கலாம். அட நம்ம கருவாச்சி வராளே, கருவாச்சி சீக்கிரமா வா வா, நான் உனக்கு சைக்கிள் ஓட்ட கற்றுத்தரேன். கருவாச்சி, நான் சைக்கிள் வாங்கி ஒரு வாரம் தான் ஆகுது, ஆனால் நல்லா ஓட்டுவேன். இந்த ஊரில் இருக்கவங்களாம் என்னை பார்த்து பொறாமப்படுவாங்க, அந்த அளவுக்கு நல்லா ஓட்டுவான் கருவாச்சி. உனக்கு நான் சைக்கிள் ஓட்ட கற்றுத்தரேன். நீ தினமும் பள்ளிக்கு சைக்கிள் எடுத்துகிட்டு போகலாம், நடக்க தேவையில்லை. சீக்கிரமா கருவாச்சி, என்ன ஆம வேகத்தில் வந்துட்டுருக்க, சீக்கிரமா வா வா கருவாச்சி, உனக்காக தான் நான் காத்திருந்து இருக்கேன். எப்போ புது சைக்கிள் வாங்குனீங்க? இந்த சைக்கிள் ரொம்ப நல்லா இருக்கு. எனக்கு சைக்கிள் ஓட்ட கற்று தரீங்களா? எனக்கு சைக்கிளே ஓட்ட தெரியாது. நான் இது வரைக்கும் சைக்கிளே ஓட்டினதில்லை, எனக்கு கற்றுத்தாங்க பரவாயில்ல மாமா. இந்த சைக்கிள் ரொம்ப நல்லா இருக்குது, எனக்கு கற்று தரீங்களா? கருவாச்சி வா, உனக்கு நான் ஒரே நாளில் சைக்கிள் ஓட்ட கற்று தந்துடுறேன். அப்படியா மாமா? எனக்கு கற்றுத்தாங்க, நான் ஓட்டுறேன். நீங்கள் என்னை தள்ளி விடுறீங்களா? நான் நல்லா ஓட்டுவேன். சீக்கிரமா கருவாச்சி, நான் உனக்கு நல்லா ஓட்ட கற்று தரேன். நீ அரை நாள்லேயே நீ நல்லா சைக்கிள் ஓட்டலாம். இந்த ஊரில் நீ சைக்கிள் ஓட்டி எல்லா இடத்துலையும் பழகலாம். கருவாச்சி, நான் தள்ளி விட்டுட்டே இருக்கேன், நீ ஓட்டு நல்லா நல்லா அப்படி தான் ஓட்டு. இடுப்புலாம் வலிக்காத நேராக ஓட்டு. நான் தள்ளி விடுறேன், மாமாவுக்கு பின்னாடியே வரேன். நான் உன்னை தள்ளி விடுறேன், நான் ஓட்டிகிட்டே ஊர் முழுக்க ஓட்டு கருவாச்சி. ஐயோ, என் வீடு வர வந்துச்சு. அப்பா வர பார்த்தா திட்டுவாங்களே. கருவாச்சி, நீ ஓட்டு, நான் பார்த்துக்கிறேன். டேய் நில்லுங்கடா, என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க? நான் உங்களுக்கு சைக்கிள் ஓட்ட கற்று தரேன்டா. எனக்கு நல்லா சைக்கிள் ஓட்ட தெரியும். இந்த கருவாயினை விட நான் நல்லா சைக்கிள் ஓட்டுவேன். உனக்கு நான் கற்று தரேன் கருவாச்சி. அண்ணே, உங்கள் பொண்ணு கருவாச்சி இப்போதான் சைக்கிள் ஓட்டிகிட்டு ஊர் முழுக்க சுற்றிட்டு இருக்கா. நீங்கள் தான் புது சைக்கிள் வாங்கி கொடுத்தீங்களா? இல்லைம்மா, நான் சைக்கிள்லாம் வாங்கி கொடுக்கலையே. யார் கூட என் மக சைக்கிள் ஓட்டிகிட்ருக்கா? கருவாயன் கூட சேர்ந்து தான் உங்கள் மகன் சைக்கிள் ஓட்டிகிட்டு இருக்கா. ஊர் முழுக்க சைக்கிள் ஓட்டிட்டு சுற்றிட்டு இருக்கா உங்கள் பொண்ணு. நீங்கள் போய் பாருங்கள். இந்த இடத்துல இருக்காளா என் மக? இந்த இடத்துல தான் ஓட்டிகிட்டு இருந்தாங்க, நீங்கள் பாருங்கள் அப்படின்னு கருவாச்சியோட அப்பா ஊர் முழுக்க தேடிட்டு இருந்தாரு. கருவாச்சி யார் கூட சேர்ந்து சைக்கிள் ஓட்டிகிட்டு இருக்கா, என் மகளுக்கு யார் சைக்கிள் ஓட்ட கற்றுக் கொடுக்குறது அப்படின்னு ஊர் முழுக்க தேடிட்டே இருந்தா. ஐயோ மாமா, ஏன் பல்ல கடிக்கிறீங்க? ஏன் மாமா, என்ன ஆச்சு உங்களுக்கு? ஐயோ மாமாவுக்கு காக்கா வலிப்பு வந்துடுச்சு, என்ன பண்ணுறது? மாமா என்ன ஆச்சு? அட ஈடுபட்ட பயலே, என் பிள்ளைக்கு நீ என்னடா சைக்கிள் ஓட்ட கற்றுத்தர? என் பிள்ளைக்கு சைக்கிள் ஓட்ட கற்றுத்தரத்துக்கு ஆளாலும் வந்துடுவீங்களே. என் பிள்ளைய கண்ணு பொருத்தமாக பார்த்து வருது எனக்கு பெரிய வேலையாக இருக்குது. உங்ககிட்ட இருந்து பார்த்துக்கிறது எனக்கு வேலையாக இருக்குது. கருவாச்சி, இவங்க கூடலாம் நீ ஏன் சேர்ந்து சைக்கிள் ஓட்டிகிட்ருக்க? நான் உனக்கு கற்றுத்தரேன். இந்த ஈடுபட்ட பையன் கூடலாம் நீ சேராத, வீட்டுக்கு வா போகலாம். இன்னொரு தடவை இந்த எடுபட்ட பயலுக்கு கூடலாம் சேர்ந்து நீ ஓட்டுறதை பார்த்தனா அவனுக்கு அவ்வளோதான். கருவாயா, கருவச்சி போனான்னு நானும் நீயும் சேர்ந்து சைக்கிள் ஓட்டலாம். நான் தள்ளி விட்டேன்னா நீ லண்டனுக்கு போயிடுவேன். அந்த அளவுக்கு சூப்பரான சைக்கிள் தள்ளி விடுவேன். நானும் நீயும் சேர்ந்து ஓட்டலாம். அப்படியா பரட்டையா? எனக்கு சைக்கிள் ஓட்ட இன்னும் நல்லா கற்று தரியா? சைக்கிளில் ஏறி உட்கார நீ தள்ளி விட்டுறியா? நீ உட்காரு தெரியுமா, நான் எப்படி தள்ளி விடுறேன்னு பாரு. நீ கொஞ்சம் தூரத்துலேயே நீ லண்டன்லேயே போய் சேர்ந்துரு. அந்த அளவுக்கு
அளவுக்கு நான் சூப்பராக தள்ளி விடுவேன். தள்ளி விடுற பரட்டையா, சீக்கிரமா தள்ளி விடு. சைக்கிளை நல்லா தள்ளி விடு. ஓட்டுடா கருவாயா, ஏன் ஒரே இடத்துல நிற்கிற, நல்லா ஓட்டுடா அப்படின்னு கருவாயனும் பரட்டையனும் சைக்கிள் ஓட்டிட்டு போனாங்க. அப்படியே சைக்கிள் ஓட்டிட்டு போய் ஒரு குட்டையில் போய் விழுந்துட்டான் கருவாயன். டேய் பரட்டையா, நல்லா தள்ளி விடுடா. என்னை ஏன்டா குட்டை பக்கம் கூட்டிகிட்டு வந்த? நானே கொஞ்சம் தான் ஓட்டுவோம் சைக்கிள். என்னை ஏன்டா குட்டை பக்கம் கூட்டிகிட்டு வந்த? நல்லா ஓட்டுடா கருவாயா, நல்லா ஓட்டு ஓட்டு அப்படின்னு சொல்லிட்டு இந்த கருவாயன் கடைசியில் இந்த குட்டையில் போய் விழுந்துட்டான். கருவாயா, பார்த்து வரக்கூடாதா? கடைசியில் குட்டையில் வந்து விழுந்துட்டியே. உனக்கு சைக்கிள் ஓட்ட தெரியுமா தெரியாதா? நான் நல்லா தான் தள்ளி விட்டேன், நீ கடைசியில் குட்டையில் வந்து விழுந்துட்டியே. டேய் பரட்டையா, தள்ளி விட்டா லண்டனுக்கே போகலான்னு சொல்லிட்டு என்னை குட்டையில் வந்து தள்ளி விட்டுட்டு இப்போ பேசுறியா பேச்சு? என் அப்போ தான் அப்பயே சொல்லிச்சு இந்த பரட்டையும் கூட சேராத அப்படின்னு. நான் தான் கூட சேர்ந்தேன், அதனால தான் நான் வந்து குட்டையில் விழுந்துட்டேன். கருவாயா வரியா, இன்னொரு ரவுண்டு போகலாம். நம்ம இன்னொரு ரவுண்டு அந்த பக்கம் போகலாம்டா, வாடா கருவாயா. இப்போ நல்லா தள்ளி விடுறான், நீ நல்லா சைக்கிள் ஓட்ட கற்றுக்கலாம் இன்னும். டேய் பரட்டையா, இங்கேருந்து போயிடுடா, இல்லைன்னா சேர தூங்காலே அடிச்சிடும்டா, இங்கேருந்து போயிடுடா. அப்படின்னு கருவாயனும் பரட்டையனும் ஒரு முழுக்க சைக்கிள் ஓட்டி நின்னாங்க.